ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செந்தூர் குக்கிங் அண்ட் vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன டிப் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபஸ்ட் எய்டாக இது யூஸ் பண்ணலாம். அதாவது மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகினாலோ அல்லது தும்மல் இருந்தாலோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். ஒன்லி பச்சை கற்பூரம் மட்டும்தான் எடுக்கணும், நார்மல் கற்பூரம் எடுக்கக்கூடாது. இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு 2 ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இதில் ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்து உடச்சி நான் தூளாக பண்ணி போட்டிருக்கேன். இதை நம்ம லைட்டாக ஹீட் பண்ணி குழந்தைங்களோட நெஞ்சிலையும் முதுகுலையும் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா சளி உடனே குறைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நெஞ்சில் இந்த மாதிரி நம்ம தடவி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம தடவுனா தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நெஞ்சிலையும் நம்ம பின்னாடி முதுகுலையும் போட்டு நம்ம தடவிக்கலாம். தடவிட்டு பார்த்திங்கன்னா இப்படி குழந்தைங்களோட உள்ளங்கால் இருக்குது பார்த்திங்களா, அதில் ஒரு 2 ட்ராப்ஸ் 3 ட்ராப்ஸ் போட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு பிறக்க நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். 2 கால்லையுமே உள்ளங்காலில் நம்ம இப்படி தேய்ச்சி விட்டோம்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சளி குறையும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கற்பூரம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் கரையிற வரைக்கும் நம்ம ஹீட் பண்ணால் போதும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் நம்ம வச்சு குழந்தைங்களுக்கு இப்படி அப்ளை பண்ணி விடலாம். பார்த்திங்கன்னா என் பையனுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. நான் அப்ளை பண்ணி விட்ருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. இருமல் இருந்தாலுமே இது நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.